ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை ஃபார் சிஸ்டர்ஸ். இப்போ டெங்கு காய்ச்சலை எப்படிலாம் தடுக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். பொதுவாக ரெஃப்ரிஜிரேட்டர் பின்புறம் தேங்கும் தண்ணீரில் கூட டெங்கு கொசுக்கள் வளர வாய்ப்புள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வாரம் ஒரு முறை சுத்தம் செய்ய அறிவுறுத்தியுள்ளனர். சுத்தமான நீரில்தான் டெங்கு காய்ச்சலை உருவாக்கும் ஏடிஎஸ் வகை கொசுக்கள் வளர்கிறது. ஆகவே மழைக்காலம் உள்ள நேரத்தில் வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்கும் வகையில் உள்ள பொருட்களை அகற்ற வேண்டும். டயர்கள், சிமெண்ட் தொட்டிகள், தேங்காய் ஓடுகள், குடம், வாளி, காலி பெயிண்ட் டப்பாக்கள், அலங்கார செடி வளர்க்கும் தொட்டிகள், பிளாஸ்டிக் தட்டுக்கள், கப்கள், திறந்த நீர் தொட்டி, ட்ரம்களில் தேங்கியுள்ள நீரில் ஏடிஎஸ் கொசுக்கள் உற்பத்தி ஆகின்றன. பயன்படுத்தாத பழைய பொருட்களில் தண்ணீர் தேங்காமல் அப்புறப்படுத்த வேண்டும். இது தவிர பல இடங்களில் ரெஃப்ரிஜிரேட்டரோட பின்புறத்தில் உள்ள உபரி நீரை தேக்கி வைக்கும் ட்ரே தண்ணீரில் கூட டெங்கு கொசுக்கள் உற்பத்தி ஆகிறது. சிறிய இடத்தில் நல்ல தண்ணீர் தேங்கினாலும் ஏடிஎஸ் கொசுக்கள் அதில் முட்டையிட்டுவிடும். ரெஃப்ரிஜிரேட்டரின் பின்பக்கத்தில் தண்ணீர் வடியும் ட்ரே இருக்கும். அதை கலற்றி அவ்வப்போது சுத்தம் செய்யாமல் தண்ணீர் தேங்குவதால் அதில் ஏடிஎஸ் கொசுக்கள் முட்டையிடுகின்றன. இதன் மூலமாகவும் டெங்கு காய்ச்சல் பரவலாம். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிவதில்லை. தங்களுக்கு தெரியாமலே டெங்கு கொசுவை வீட்டுக்குள் அவர்கள் உற்பத்தி செய்கின்றனர். வீட்டுக்கு வெளியே சுத்தம் செய்வதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ளே இருக்கும் ரெஃப்ரிஜிரேட்டரின் ட்ரேயையும் சுத்தம் செய்ய வேண்டும். ட்ரேயை ப்ரஷ் வைத்து தேய்த்த பின் சோப்பு போட்டு கழுவி வெயிலில் காய வைக்க வேண்டும். மீண்டும் ட்ரேயை மாட்டியவுடன் 2 டியூஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை ட்ரேயில் ஊற்றிவிடலாம். எண்ணெய் இருப்பதால் கொசுவுக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் கிடைக்காது. இதனால் உற்பத்தி தடுக்கப்படும். ஏடிஎஸ் கொசுவின் ஆயுட்காலம் 21 நாட்கள். முட்டையிலிருந்து 10 நாட்களில் முழு அளவில் கொசு வளர்ந்துவிடும். ஒரே ஒரு பெண் கொசு 150 முட்டைகள் வரையிடும். இந்த கொசுக்கள் பகல் நேரத்தில் மட்டுமே கடிக்கும். எனவே குழந்தைகள் கொசு வலைகளுக்குள் தூங்க வைக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.